ஒரு பவுலில் உங்களுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை குட்டி குட்டியாக உருட்டி நம்ம சப்பாத்தி போட்டுடலாம். ஒரு பிளேட்டில் மாவு வச்சு குட்டி குட்டியாக உருட்டி சப்பாத்தி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ரவுண்டாக தின்னாக உருட்டி தவாவில் போட்டு வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு டைரெக்டாக கேஸில் போட்டு எடுத்துடலாம். டைரெக்டாக கேஸில் போட்டு எடுத்தால் தான் நம்மளுக்கு நல்ல உப்பி வரும். இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு மேலேயும் கீழேயும் எண்ணெய் தேய்ச்சி சர்வ் பண்ண வேண்டியதான்.